வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 855 எஃப்இ மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2006 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்கில் தாங்க வருது. நார்மல் பிரேக்கு, டூவல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருது. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் இருக்குங்க, டாப் இருக்குது, ஊக்கு பட்டு, கை செட்டு, சைடு சேர்ந்து ஃபுல் செட்டிங்ஸோடு வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது ஃபுல் செட்டிங்ஸோடு இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் வந்து ஒரிஜினல் டயர் தாங்க. 10 to 15% டயர் ஒரிஜினல் டயர் இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். 20 to 25% இருக்குங்க. 4 டயரும் ஒரிஜினல் டயர் தான். கார் டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. புக் கண்டிஷன் பார்க்கும்போது இன்சூரன்ஸ் கரண்டில் இல்லைங்க, எஃப்சியும் கரண்டில் இல்லை, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. புக் வந்து கரண்டில் இல்லை. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா மேட்டூர் பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,30,000 கேட்குறாங்க. இந்த விலை நேரில் போய் பார்க்கும்போது அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் மேட்டூர் பக்கத்தில் இருக்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.